இந்த காலத்தில் எல்லா விதமான சின்ன சின்ன நோய்களுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் மெடிக்கல் ஷாப்புக்கும் போயிட்டுருக்கோங்க. இந்த மாடர்ன் ஜென்ரேஷனில் பாட்டி காலத்தில் கைவைத்தியமாக செஞ்சுட்டு இருந்த பலவிதமான மருந்துகளை நம்ம மறந்துட்டோம். நம்ம சமயக்கட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரைப்பட்டியில் எல்லா விதமான மருந்துகளும் இருக்குங்க. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு இருமல், நெஞ்சு சளி, அஜீரண கோளாறு அது மாதிரி காமனாக எப்போவுமே ஏற்படுற விஷயந்தாங்க. அதுக்கு எப்படி ஈஸியான ஒரு வீட்டு மருத்துவம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் ஒரே மணி நேரத்தில் இந்த 3 தொல்லைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு கஷாயம். அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.